ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கோதுமை மாவு வச்சு சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நான் 2 கப் பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கப் வேணாலும் கூட எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவை சேர்த்து கிளறிக்கலாம். கோதுமை மாவு வந்து அளவு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சப்பாத்திக்கு எப்படி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சா போதும். நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணலாம், இல்லைன்னா மாவை ஃபஸ்ட்டு போட்டு பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். அப்படியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த பால் வச்சே நம்ம மாவு பிசையணும். அப்போ தான் அந்த பூரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ நான் எல்லாம் பிசைஞ்சு வச்சிட்டேன். இப்போ வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் கொஞ்சம் குக்கிங் ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட 1 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட அதையும் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சோமாஸுக்கு பூரணம் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவும் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு மாவு. இந்த அளவு சாஃப்டாக இருந்தால் போதும். நீங்கள் இந்த ரெசிபி சாயந்தரம் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மத்தியானமே மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மாவு நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்கிறதா செஞ்சுக்கலாம். அளவான மாவு போட்டும் கூட இந்த ரெசிபி செஞ்சுக்கலாம். இதெல்லாம் கட் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
அதில் கொஞ்சமாக மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெலிசாக தேய்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு கெட்டியாக இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா எலும்பி வரும் சோமாஸ். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அந்த பூரணத்தை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதை ஓரமாக வச்சு கொஞ்சம் குக்கிங் ஆயில் எடுத்து அப்படியே சுற்றி தடவி விட்டுறலாம். அப்போ தான் பூரணமெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இது எல்லா பக்கம் அப்படியே சுற்றி நல்லா அமுத்தி விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது எண்ணெயில் போடையில் கரண்டியை வச்சு இப்படியே தள்ளி விடுங்க. அப்போ தான் நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வரும். இது சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.